தம்பிக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு விட்டீங்கடா. நேர்மையான முறையில் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதை விட்டுட்டு என்ன வெக்கமால இப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கு? ஏயா சொந்த தம்பியா அவன் மேல இப்படி ஒரு பழி தூக்கி போறதுக்கு எப்படி அவங்க 2 பேருக்கு மனசு வந்துச்சு? நாங்க என்ன பண்ணிவிட்டோம்? என்ன பண்ணிவிட்டியா? இப்படி கேள்வி வைக்கிறதுக்கு உனக்கு வெக்கமல்ல? ஏயா நீங்க பண்ண கேவலமான விஷயம் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டா எங்க வந்திருக்கேன். ஒண்ணுக்கு 2 தடவை அவன் கல்யாணத்தை நீங்க நிறுத்திருக்கீங்க. பாவமா தெரியல உங்களுக்கு? ஆனா நீங்க 2வது தடவை சொன்ன காரணத்தை கேட்கிறப்ப காதை கூசுதியா? மணமேடை வரைக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களை வர வச்சுட்டு கல்யாணம் நடக்க முடியும் எல்லாத்துக்கும் நம்பிக்கை வர வச்சுட்டு தாலி கட்ட போறப்ப கல்யாணத்தை நிறுத்திருக்கீங்க. வெக்கமால உங்களுக்கு? ஏய் இன்னி அசிங்கப்படுத்துறா நினைச்சுக்கிட்டு கூட பார்த்த தம்பி அசிங்கப்படுத்திருக்கீங்களா? மனுஷங்களா நீங்கெல்லாம்? வெக்கமான சூடு சோறனை ஏதாவது உங்க 2 பேருக்கு இருக்காயா? ஏய் வாய்க்கு வந்தது பேசணும். ஏங்க உங்களுக்காவது கொஞ்சம் மனசாட்சி இருக்குன்னு நினைச்சுக்கிறீங்க. நான் இந்த அளவு கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பேசிட்டு வந்திருக்கீங்களா பள்ளியா? ஏங்க பள்ளி குழந்தை வரக்காது எந்த டாக்டருக்கு சொன்னது? சொல்லுங்க எதுக்கா பொண்ணு வீட்டுல போய் அப்படி சொன்னீங்க? இப்பெல்லாம் பேசுறதுக்கு நாக்கு கூசல உங்களுக்கு? எங்களுக்கு நாக்கு கூசல, நீ கிளம்பு. யோ கிளம்பதே போறேன். கேட்க வந்தது நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுட்டு தான் போவேன். இங்க வாரியா ஏதாவது பிரச்சனை பண்ணணும் மோதணும்டா நேருக்கு நேரம் என்கிட்ட மோது. அதை விட்டுவிட்டு அம்பாவை அசியப்படுத்துறது, தங்கச்சி அசியப்படுத்துறது, கூட பிறந்த தம்பி அசியப்படுத்துறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. என்ன வாயிருக்கு நீ இப்படியே பேசிட்டு போற? எங்க இடத்துக்கு வந்து எங்களையே மிரட்டியா? அடிச்சு பல்லகளெல்லாம் உடைச்சிருவேன். ஏய் கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமே இல்லை. ஊச்சனாச்சமே இல்லாம பதிலுக்கு பேசிக்கிருக்க. என் மேல கை வச்சு பாரு, அப்ப தெரியுமா நான் யாரு. கை வைக்கிறது இல்லடா, பொழந்து பணமாக்கி இங்க போச்சிருவோம். ஏய் பாப்பா என்னது பொண்ணு புதைச்சிருவியா? நீ தொட்டு பாரு, உன் கைய உடைச்சிருவேன். உன்னால முடிஞ்சா அதை செஞ்சு பாடுறா. டேய் முடிஞ்சா தொட்டு பாரு, சாவடிச்சிருவோம்.